Hi dear friends, welcome to Shivani Aditi channel. கங்கை நதியை சுத்தம் செய்யறதுக்கு 2014ஆம் ஆண்டுலேருந்து இப்போ 2020 வரைக்கும் ஜூலை 31 வரைக்கும் இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்குன்னு ஒதுக்கின தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8970.02 கோடி. இதில் இது வரைக்கும் 8915.20 கோடி செலவு செஞ்சுருக்கிறாங்க. நீர்வளத்துறை அமைச்சர் இதை தெரிவிச்சிருக்கிறார். கூடிய சீக்கிரமே சென்னையில் ரயில் சேவையை துவங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை டிஐஜி அருள்ஜோதி இன்னைக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் மாஸ்க் போட்டுன்னு சமூக இடைவெளியெல்லாம் கடைப்பிடிப்போம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருக்கிறாரு. எப்படி பண்ணுவாங்கன்றது தெரில. அண்ட் நம்ம தோனி நேற்று 7வது இடத்துல இறங்கி செயல்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சாடி இருக்கிறார். அவர் யாருன்னா கௌதம் கம்பீர் தான். வேறு யார்? அவருக்கு எப்பவுமே ஆக மாட்டேங்குதுப்பா. ராஜஸ்தான் அணிக்கு எதிராக 7வதாக இறங்கினார் தோனி. கரெக்டாக ஷார்ஜாவில் நேற்று நடந்த 4வது மேட்ச். அது 217 ரன் எடுத்தால் விக்டரி அப்படின்ற சுச்சுவேஷனில் இறங்கினாங்க. இதில் 20 ஓவருக்கு 200 ரன்னு தான் எடுத்தாங்க. 16 ரன்னு வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க சிஎஸ்கே. 2வது ஆட்டத்தில் சென்னை அணிக்கு முதலாவதான தோல்வி இது. சரி விடுங்க, பரவாயில்ல. இதில் தோனி 29 ரன் அடித்தார். பயங்கரமான ஒரு 6 அடித்தார். அந்த 6 கிரவுண்டுக்கு வெளியிலலாம் போயிடுச்சு. நம்ம வேலூர் எம்பி கதிரானந்த் அவரை யாரோ மிரட்டிட்டு போயிட்டாங்க. என்னன்னா நியூஸு, உளவுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் தமிழ்நாட்டில் இருக்கிற வேலூரில் இருக்கிற அவரோட இல்லத்தில் அவரை சந்தித்து நாங்கள் உளவுத்துறையிலேருந்து வந்திருக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் திமுக சார்பில் என்னென்ன பிரச்சனைகளை மசோதாவுக்கு எதிராக, அந்த விவசாய மசோதாவுக்கு எதிராக எடுத்துகிட்டு வர போகிறீங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அவர் உடனே என்ன இது, யார் இது அப்படின்னு சொல்லி விசாரித்தா அவங்க உளவுத்துறையே கிடையாதும். ஸோ இந்த பிரச்சனையை அவர் மேலெடுத்து கொண்டு போக டெல்லியில் சேர்ந்த சாணக்கியபுரி போலீஸார் இதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் சீனாக்கும் நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையின்படி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முன்களத்துக்கு படைகளை அனுப்புவதை நிறுத்தணும் இருதரப்பும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. 2 பேரும் இதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணுவாங்களான்றது தான் தெரியாது. அண்ட் தமிழ்நாட்டில் எப்போ ஸ்கூல்ஸ் திறக்க போகிறாங்க, இது சம்பந்தமாக வர 28ஆம் தேதி எல்லா மாவட்டத்தோட முதன்மை கல்வி அலுவலர்களும் மாவட்ட கல்வி அலுவலர்களும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் திரு தீரஜ்குமாரை காணொளி மூலயமா கலந்தாய்ந்து முடிவு ஆலோசனை எடுப்பாங்க. அண்டு நாடு முழுவதும் ரயிலெலாம் இயக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இயக்கிற ரயில்களில் 2688 பெட்டிகளில் சிசிடிவி கேமரா பொருத்திருக்கிறாங்களாம். பிஎல் புனியா இந்த கேள்வியை எழுப்புனாங்க. அதுக்கு மாநிலங்களவையில் பதில் அளிக்கப்பட்டது. சென்னையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்கிறத மு.க. ஸ்டாலின் கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஒரு விவசாயி அப்படின்னு அவர் சொல்லி விவசாய மசோதாவில் இருக்கிற ஊழல்களையோ அதனால் இருக்கிற பாதிப்புகளையும் அவர் பார்த்துருக்கணும், அதை பார்க்காம விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரியும், கிசான் ஊழலில் நிறைய நிதியை அதிமுக அரசு சம்மந்தப்பட்டவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, அபகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் குற்றம் சாட்டியுள்ளார். அண்ட் முக்கியமான அப்டேட் என்னன்னா, தளபதி விஜய் மற்றும் விஜய் சேதுபதி நடித்து திரைக்கு வர இருக்கும் மாஸ்டர் திரைப்படம் ஓடிடியில் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண மாட்டோம், தியேட்டரில் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்கிறார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.